ஒரு பக்கமும் 50-50 பின்ஸு. இங்கேருந்து இந்த சைடு சரி இந்த பின்ஸு தான் இப்படி இருக்குது விட்டுருங்க, அந்த கட்டாச்சு நீங்கள் ஒழுங்காக கட் பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்தா ஒரு பக்கம் எப்படியும் ஒரு பக்கம் எப்படியும் லைக் லைஃப் லாங் வந்து அந்த உடலை தாங்கி தான் நம்ம வாழ போகிறோம். என்னுடைய உடல் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் இந்த சர்ஜரி பண்ணுறோம். ஆனால் அதுலேயே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதுவும் அரசாங்கத்தில் தோழர். சரி, அரசாங்கத்தில் இந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் போயிட்டுருக்கு. அங்கேயுமே அவங்க ஃபஸ்ட்டு நான் போன உடனே ஒரு ப்ரோட்டோக்கால் அங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு போன உடனே அவங்களுக்கு சர்ஜரி பண்ணுறது கிடையாது. ஒரு 3 மந்த் நீங்கள் வந்துட்டு போயிட்டு ஹார்மோனு அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் வந்து நான் வரவேற்கிறேன். அதெல்லாம் நான் வந்து வரவேற்கிறேன். எங்களுக்கு எப்படி நீங்கள் ஒரு ப்ரோட்டோக்கால் வச்சுருக்கீங்களோ டாக்டர்ஸ்க்கு என்ன ப்ரோட்டோக்கால் வச்சுருக்கீங்க? ஆமாம், அந்த ப்ரொஃபஷனல்ஸுமே வந்து டிரான்ஸ்ஃபோபிக்காக இல்லையான்றதை அஷ்யூர் பண்ணணும் இல்லையா? இல்லை அவங்களுக்கு அந்த புரிதலை உண்டு பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு கிளாஸாவது கண்டக்ட் பண்ணணும்ல. இன்னும் அதே நம்ம இந்த சைடு ப்ரைவேட்டில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நான் எங்கே விட்டு நான் எங்கேயே சொல்கிறேன் 65-65ன்னு சொல்லி எடுக்கிறாங்களா, இவ்வளோ தான் பேக்கேஜ்ப்பா நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வெளியே போகிறப்ப ஆன்டிபயோட்டிக்ஸ் மட்டும் ஒரு 5000 எக்ஸ்ட்ரா வரும்னு சொல்லுவாங்க தோழர். நம்பி உள்ளே போய் சர்ஜரி முடிச்சிட்ட பிறகு சர்ஜரி முடித்து அவனை அங்கே அறுத்து போட்டு அவன் படுத்துட்ருப்பான். அவன் கூட இருக்கிற ஒரு பைஸ்டாண்டர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லுவாங்க எக்ஸ்ட்ரா 10,000 ஆயிடுச்சு பே பண்ணிட்டு அவனை கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு.